ஹலோ கைஸ், இன்றைக்கி வந்து நம்ம வந்து இந்த ஃப்ராக் லோர் வந்து எப்படி நம்ம கரெக்டாக வச்சுருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். என்னென்னா நம்ம கொஞ்சம் காஸ்ட்லியான ஒரு ஃப்ராக் லோர்லாம் வாங்கும்போது பெருசாக பிரச்சனை கிடையாது. ஆனால் நான் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா லூக்கானாவோட ஃப்ராக்கு அப்படி தான் யூஸ் பண்ணுவேன். என்கிட்ட காஸ்ட்லியான ஃப்ராக்கெல்லாம் இல்லை அப்படிங்கிறது கிடையாது. காஸ்ட்லியான ஃப்ராக்ஸ் இருக்குது, பட் ஆனால் அதை ஏன் நிறைய இடத்துல யூஸ் பண்ண மாட்டோம்னா புது இடத்துக்கு போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துலலாம் எப்படி நமக்கு கரெக்டாக எங்கேயாவது மாட்டி ஏதாவது போயிடுச்சு அப்படின்னா நமக்கு கொஞ்சம் காஸ்ட்லியான ஃப்ராக்னால் மனசு வலிக்கும். பட்டு லுக்கானா ஃப்ராக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 300 தான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் அதாவது இந்த புல் ஃப்ராக் செம்ம ரிசல்ட்டு செம்ம இதெல்லாம் இருக்க ஃப்ராக் இது வந்து ஒரு 300. மீதி ஃப்ராகெல்லாம் இதை விட ரொம்ப குறைவாக இருக்கும். நிறைய ஃப்ராக் 180, அந்த 150 to 300 அந்த ரேஞ்சு தான் மொத்தமே ஃப்ராக்ஸு. அதே மாதிரி நல்லா ரிசல்ட் இருக்கும். ரப்பரெல்லாம் சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இந்த ஃப்ராக்ஸில் வந்து டிஸ்அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா இந்த வெயிட் வந்து நிறைய இடத்துல வந்து கலந்து போகும். இந்த ஃப்ராக்குன்னு இல்லை, நிறைய ஃப்ராக்கு இந்த மாதிரி தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து வெயிட்டு ஒட்டாமல் வச்சுருக்க ஃப்ராக்ஸ்னால் ரொம்ப கம்மியான ஃப்ராக்ஸ் தான் வச்சுருப்பேன். என்னென்னா என்னோடய டைவோட ஸ்டீஸ் ஃப்ராக் இதில் வந்து வெயிட் இது வரைக்கும் நான் ஒட்டினது கிடையாது. இது செம்ம ரிசல்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த ஸ்கம் ஃப்ராக்கும் செம்ம ரிசல்ட்டாக இருக்கும். வெயிட் நான் ஒட்டினது கிடையாது. ஓகே, இந்த ஃப்ராக்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வெயிட் வந்து அதில் வந்து ஒட்டி வச்சுருக்கேன். அதே நேரத்தில் வந்து இதில் இருக்க டெயில் வந்து டக்குன்னு ஒன்று ஒன்றா கலந்து அப்படி போகிற மாதிரி போகாது. ஏன்னா இந்த டெயில் வந்து நான் இந்த இடத்துல கட்டி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இது உள்ளே இருக்கும்போது வந்து நமக்கு வந்து டக்குன்னு ஒவ்வொரு இதாக இழுத்தா அந்த மீன் இழுத்தா போகிற மாதிரியெல்லாம் போகாது டக்குன்னு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம டெயிலை வந்து எப்படி கட்டுறோம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஓகே, டெயில் கட்டுறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதை கொஞ்சம் தூரம் வெளியில் இழுக்கணும். கொஞ்சம் தூரம் வெளியில் இழுத்துட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல சும்மா ஒரு நாட் ஒன்று போடுறோம். ஓகே, இந்த மாதிரி ஒரு நாட் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணுறோம்னா இந்த நாட்டை வந்து இப்படி இழுத்து இது உள்ளார ஏற்றிடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம டெயில் வந்து அதே மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து நம்ம ஃப்ராகோட ரிசல்ட்டை வந்து எந்த விதத்துலேயுமே இது வந்து டேமேஜ் ஆகாது. அதே நேரத்தில் என்ன ஆகும்னா இந்த டெயில் வந்து டக்குன்னு மீன் கடிச்சதுன்னா சில நேரம் இந்த டெயிலில் கடிச்சதுன்னா ஹுக்கப் கொடுத்தோன்னா டெயில் போயிடும், வெறும் ஃப்ராக் மட்டும் வரும். அந்த மாதிரி இது இருக்காது. ஆக்சுவலாக டெயில் வந்து நமக்கு பெரிய அளவில் வந்து ரிசல்ட் அஃபெக்ட் பண்ணாது டெயில். இருந்தாலும் எனக்கு டெயில் இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் இந்த மாதிரி இது பண்ணி டெயிலை வந்து பத்திரமா டெயில் இருக்க மாதிரி வச்சுருப்பேன். ஓகே, இதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம வந்து இந்த வெயிட் வந்து டிட்டாச் ஆகி போகாமல் எப்படி வச்சுருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வெயிட்டுக்கு வந்து வேறு ஒன்றும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த ஹுக்கு வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக இதை இப்படியே வச்சு வந்து நம்ம ஒட்டணும், வெயிட்டை ஒட்டணும் அப்படின்னா இந்த ஹுக்கெல்லாம் வந்து இதில் ஒட்டிக்கும். அப்போ நம்ம அதுக்காக என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஹுக்கு வந்து நம்ம இதில் வந்து இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை அப்படியே திருப்பி விட்டுக்கிறோம். ஓகே, இப்படி திருப்பி விட்டுக்கிட்டால் இந்த ஹுக்கு வந்து இதில் வந்து போடாமல் இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளாட்டான ஒரு சர்ஃபேஸில் வச்சுருங்க. வச்சுட்டு ஜஸ்ட்டு ஃபெவிக்விக் எடுத்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபெவிக்விக் ஊற்றிட்டு அப்படியே காய விட்டிங்கன்னா போதும். அது காஞ்சி முடியும் போது பர்ஃபெக்டாக அந்த இது வந்து செக்யூராக இருக்கும். ஆக்சுவலாக இது வந்து நீங்கள் ஒரு தடவை பண்ணுறதில்ல, அப்பப்போ கொஞ்சம் நாளைக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் பார்க்கணும். இல்லைனா என்ன ஆகுனா இந்த ஃபெவிக்விக் வந்து நம்ம இதில் பட்டு டேமேஜ் ஆகி அப்படியே போயிடும். தண்ணியில் படும்போது இந்த ஃபெவிக்விக் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகி போயிடும். அப்போ இந்த ஃபெவிக்விக் போயிடுச்சுன்னா இந்த வெயிட் வந்து திரும்பவும் போகிறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ அப்பப்போ இதை வந்து ஃபெவிக்விக் வந்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சம் விட்டு வச்சுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஆக்சுவலாக இது வந்து என்னோடய ஒரு பழைய லூரு. இதில் வந்து இன்கேஸ் நமக்கு வந்து டெயில் வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்துக்கிச்சு, இப்போது டெயில் இல்லை ஆனால் நம்ம டெயில் வந்து இதை போடணும் அப்படின்னா நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி இன்கேஸ் நம்ம வந்து இப்போ இதிலேருந்து நம்ம எதிர்பாராத விதமாக
ஹுக்கு வந்து மொத்தமாக இப்படி கலந்து வந்துருச்சு. வெறும் நம்மகிட்ட வந்து ஃப்ராகு அடுத்து நம்ம வந்து ஹுக்கு தனியாக இருக்குது. இப்போ அந்த ஹுக்கை வந்து நம்ம இதோட அட்டாச் பண்ணணும். இந்த டெய்லும் நம்ம கலந்துருச்சு. இந்த இதெல்லாம் எப்படி நம்ம அட்டாச் பண்ணுறோம் அப்படிங்கிறத பாருங்கள். ஆக்சுவலாக இதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு பீஸ் ஃபிஷிங் லைன் வேணும். ஆக்சுவலாக நான் இவ்வளோ திக்கான லைன் வந்து நார்மலாக யூஸ் பண்ண மாட்டேன். பட் இருந்தாலும் உங்களுக்கு வீடியோவில் இதுதான் ஒரு மாதிரியாவது கொஞ்சமாக தெரியுது. அதனால் வந்து நம்ம இந்த திக்கான லைன் வச்சு யூஸ் பண்ணுறோம். இல்லைன்னா நமக்கு இவ்வளோ திக்கான லைன் வந்து தேவை கிடையாது. ஓகே, இந்த திக்கான லைனை வந்து நம்ம ஒரு இடத்துல வந்து லைட்டாக மடிச்சுக்கணும். ஓகே, மடிச்சுட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஃப்ராகோட வாய் வழியாக இந்த மாதிரி விட்றோம். விட்டுட்டு நம்ம எந்த வழியாக வந்து ஹுக்கை போடணுமோ அந்த வழியாக நம்ம ஹுக்கை வச்சு அந்த லைனை வந்து இந்த மாதிரி வழியில் எடுத்துடலாம். இதை ஃபுல்லாக உள்ளே விட்டுட்டு சும்மா நீங்கள் ஹுக்கை வச்சு அந்த லைனோட ஒரு இதை பிடிச்சி இந்த மாதிரி இழுத்தாலே வந்துடும். ஓகே, இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி வெளியில் வந்துருச்சு. நம்ம வந்து இதில் வந்து ஹுக்கோட இந்த எண் இருக்குல்ல, இதை வந்து இந்த மாதிரி உள்ளே விட்டுட்டு சும்மா ஹுக்கு உள்ளோடி ஹுக்குள்ளால் வழியாக இந்த மாதிரி எடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி நமக்கு இருக்கும். ஓகே, அதுக்கப்புறமேட்டு வந்து ரொம்ப ஈஸி. நீங்கள் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் ஆனால் இது பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு வேளை உங்களுக்கு கையில் ஏதாவது பட்டுருச்சு அப்படின்னா ரொம்ப டேஞ்சர் ஆயிரும். இந்த மாதிரி உள்ளே இழுத்துட்டோன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஓகே, எடுத்துட்டோம். இதுக்கப்புறமேட்டு வந்து நம்ம இந்த ஃப்ராகை வந்து நேராக வச்சிட வேண்டியதான். நேராக வச்சிட்டோம். திருப்பி இந்த லைனை வந்து ரொம்ப சிம்பிளாக, அவ்வளோதான். நம்ம இதனால தான் இதை வந்து முடிச்சு எதுவும் போடாமல் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நம்ம இதை வந்து சிம்பிளாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம், அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம அடுத்ததாக வந்து இந்த ஃப்ராகில் வந்து எப்படி நம்ம இந்த டெய்லை போடுறது அப்படிங்கிறத பார்ப்போம். டெய்லை போடுறது வந்து ரொம்ப ஈஸி. ஆக்சுவலாக நம்ம வந்து எப்பவும் போல் இந்த ஹூக்கை வந்து நமக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நம்ம வெயிட்டை எப்படி ஓட்டணுமோ அந்த மாதிரி அதை ஹூக்கை வந்து எடுத்து போட்டுக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா இது ரெண்டையும் இப்படி பிடிக்கணும். பாருங்கள், இதை இப்படி அட்டாச் பண்ணி பிடிக்கும்போது என்ன ஆகும்னா இந்த ஹோலும் ஓரளவுக்கு அலைன் ஆகும். அப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ஃபிஷிங் லைன் இருக்குல்ல, அந்த லைனை இந்த வழியாக விட்டு இந்த வழியாக எடுக்க போகிறோம், அவ்வளோதான். இதுதான் இதில் இருக்கிறதே கொஞ்சம் கஷ்டமான பகுதி. இதுக்கப்புறமேட்டு நீங்கள் சிம்பிள் தான், ரொம்ப சிம்பிள். ஆக்சுவலாக இதுக்கு வந்து இவ்வளோ திக்கான லைன் நான் யூஸ் பண்ண மாட்டேன், இதோட தின்னான லைன் யூஸ் பண்ணுவேன், அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நீங்கள் வந்து இந்த இதில் வந்து ஒரு கெட்டு போடணும் ஒரு இடத்துல. நான் இவ்வளோ திக்கான லைனாக இருக்கனால வந்து கெட்டுறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் சும்மா ஒரே ஒரு நாட் மட்டும் போட்டு சும்மா கட்டி வச்சுருக்கேன், தெரியும்னு நினைக்கிறேன். இதை வந்து அப்படியே இழுத்து பார்த்துக்கோங்க, அப்படியே இழுத்து இது வழியாக போட்டால் போதும். ஆக்சுவலாக நான் சும்மா ஒரே ஒரு நாட்டு சும்மா போட்டனால இதை கலத்தி எடுத்துடலாம். இதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே இதில் டெயில் போகாமல் இருக்கிறதுக்கு போட்டு வச்சுருந்த நாட்டு இருக்கனால அந்த நாட்டையும் உள்ளே ஏற்றிடும், அவ்வளோதான். அவ்வளோதான் கைஸ், நம்ம டெயில் போட்டாச்சு. திரும்பவும் இதெல்லாம் நம்ம போட்டோம். ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
ரொம்ப சிம்பிள், அவ்வளோதான். ஓகே.